ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் சான் சமையல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஹோட்டல் ஸ்டைல் சுரைக்காய் கூட்டு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு சுரைக்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து கடலைப்பருப்பு 100 கிராம் எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சிட்டேன். அடுத்து மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து தக்காளி மீடியம் சைஸில் 2 எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். அடுத்து கடுகு உளுந்து 1/4 ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், தேங்காய் துண்டு 2, பச்சை மிளகாய் 1, பூண்டு 4 பல் சேர்த்து இடித்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன், அடுத்து தனி மிளகாய்த்தூள் அது ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன். உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அடுத்து எண்ணெய் 2 குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். கொத்தமல்லி ஒரு கை அளவுக்கு எடுத்துருக்கேன். அடுத்தது ஒரு குக்கரில் எண்ணெயை சேர்த்துக்குவோம். அதில் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். முதல்ல கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிச்சு. அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டு வந்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் எடுத்துக்கிறது கல்லுப்பு, கொஞ்சம் வதங்கட்டும். அடுத்தது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மைய வதங்கினதுக்கப்புறமா நம்ம சுரைக்காய் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்துக்கோங்க. அடுத்து மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். அடுத்து தனி மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து குழம்பு மிளகாத்தூள் அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கின்னு வரட்டும். அடுத்து தேங்காய் இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு கையளவுக்கு அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்துக்கோங்க. கலந்துட்டு தண்ணி ஒரு டம்ளரில் 3/4 டம்ளர் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கர் மூடிடுங்க. ஒரு 3லேருந்து 4 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம குக்கரை திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் லிக்விடாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு அந்த தண்ணியெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா அவ்வளோதாங்க, ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஹோட்டல் ஸ்டைல் சுரைக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ.